ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நேச்சுரல் நாப்கின் பற்றி ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம். அது பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேம்பு மூலிகை நாப்கின் சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க. அது ரொம்பவே நம்பகத்தன்மை வாய்ந்ததுங்க. சிட்ராவில் அதுக்கான லேப் டெஸ்ட் வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு ஒரு 6 வகையான மூலிகை பவுடர்ஸ் வந்து அதில் மிக்ஸ் பண்ணி பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேம்பு, சோற்றுக்கற்றாழை, கோரைக்கிழங்கு, துளசி, வெந்தயம், கஸ்தூரி மஞ்சள், இந்த 6 வகையான இதை வந்துட்டு ட்ரையாக பவுட்ரு பண்ணி எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி இதை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நாப்கின்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது பாடி ஹீட் வந்து ரெடியூஸ் பண்ணுது. நேச்சுரல் நாப்கின்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது ஸோ அதனால கூட அந்த பீரியட்ஸ் பெயின் இதெல்லாம் கூட வராமல் இருக்குங்க. பாடி ஹீட்னாலே நம்மளுக்கு பெயின் அதிகமாக வரும். ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா, இது வந்துட்டு 12 ஹவர்ஸ் கண்டிப்பாக தாங்க. மினிமம் 8 ஹவர்ஸ் மேலே கண்டிப்பாக இது வந்துட்டு நம்மளுக்கு யூஸ் ஆகும். மெயினாக இந்த ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் வேண்டி நான் இதை சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை வாங்கி பயன்பெறணுங்கிறது என்னோடய ஆசைங்க. அதனால தான் நம்ம சேனலில் இதை நான் போடுறேன், ரிவ்யூவாக போடுறோம். அப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா, இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஃபோன் நம்பர், அவங்க கான்டாக்ட் நம்பரு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே வீடியோலையும் போடுறேங்க. நன்றிங்க, வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். வாழ்க வளமுடனும் நலமுடனும் எல்லா உயிரும் இன்புற்றிருக்க உங்கள் எல்லாத்தையும் நம்மளோட யாழ் குக்கிங் சேனலுக்கு இனிதே வரவேற்கிறோம். நாம் வந்துட்டு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அது வந்துட்டுங்க, சின்ன வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணி ஒரு ரைஸ் பண்ண போகிறேன். ஸோ வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடலெண்ணெய் ஊற்றிருக்குறேங்க, காஞ்சிடுச்சு. இப்போ வந்துட்டு கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் கடுகும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி வெங்காயம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வணங்கிடுச்சு. நான் காரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு வரமிளகாயும் ஒரு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கிறேன். சாதத்தை போட்டு நம்ம கிளறிக்கலாம். சாதம் பார்த்திங்கன்னா 1 கப் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இது இதில் போட்டு கிளறிடலாம். சாதம் பார்த்துட்டிங்கன்னா நான் ஓப்பனில் தான் குக் பண்ணி எடுத்துருக்கேங்க. நல்லா உதிரியாக வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய சின்ன வெங்காய சாதம் வந்துங்க ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. என்கிட்ட பார்த்திங்கன்னா எனக்கு கறி லீவ்ஸ், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எதுவும் இல்லை. ஸோ நான் வந்து சிம்பிளாக பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம வெங்காய சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிட்டு பத்திரல எப்படி இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. அந்த வெங்காயம், கடலைப்பருப்பு டேஸ்ட்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. ஈஸியாக வந்து நம்மளுக்கு ஜீரணம் ஆகும் இப்படி வந்து இந்த சின்ன வெங்காயத்தில் சாதம் பண்ணி சாப்பிடும்போது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் பாய்.